வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பண்பாடு என்ற டாப்பிக்கில் திருக்குறள், வாழ்வியல் இலக்கியத்தில் திருக்குறளை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள்: ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள்: ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். பொருள்: உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதார் பல நூல்களை கற்றார் ஆயினும் அறிவு இல்லாதவரே என கருதப்படுவார். மெய் உணர்தல். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது மனப்பாட பகுதி, திரும்ப சொல்கிறேன். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளின் உண்மை பொருளை காண்பதே அறிவாகும். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் நோய். ஆசை, சினம், அறியாமை என்ற மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும். பெரியாரை துணைக்கோடல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமராக் கொளல். பொருள்: கிடைத்ததற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் ஆகும். இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பொருள்: குற்றம் கண்டபொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மனப்பாட பகுதி. பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பொருள்: தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுதலாகும். கொடுங்கோன்மை. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. பொருள்: ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விரிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானதாகும். இதில் பயின்று வரும் அணி உவமை அணி. பாடல்: வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. அணி உவமை அணி. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடும் கெடும். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். அடுத்தது கண்ணோட்டம். பண் எண்ணாம் பாடற் கியை என்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் எண்ணாம் பாடற் கியை பின் என்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள்: பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? அதுபோலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? எடுத்துக்காட்டு உவமையணி. பண் எண்ணாம் பாடற் கியை என்றேல் பண் எண்ணாம் பாடற் கியை பென்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அணி எடுத்துக்காட்டு உவமையணி. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்குரிமை உடைத்தவுள்ளது. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்குரிமை உடைத்தவுள்ளது. நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர்க்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். பெயக்கண்டும் நஞ்சுண்டமெவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத் தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் ஆவர். ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாதது என்று எண்ணி சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அச்செயலை முயற்சியுடன் முடிப்பது பெருமை தரும். தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே
வேளாண்மை என்னும் செருக்கு. பொருள் விடாமுயற்சி என்ற உயர்பண்பு கொண்டவர்களால்தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். பொருள் முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும், முயற்சி இல்லாவிட்டால் அவருக்கு வறுமையே வந்து சேரும். பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறிவறிந்தால் வினை இன்மை பழி. பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறி வறிந்தால் வினை இன்மை பழி. பொருள் ஐம்புலன்களில் ஏதேனும் குறை இருப்பினும் அது இழிவன்று. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாததே இழிவாகும். ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது ஞற்றுபவர். ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது ஞற்றுபவர். சோர்வில்லாது முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன்வினையும் தோற்கடித்து வெற்றியடைவர். நன்றியில் செல்வம். கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் மில். பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவர் அடுக்கடுக்காய் பல கோடி பொருட்கள் பெற்றிருந்தாலும் அதனால் பயன் இல்லை. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இப்பாடலில் பயின்று வரும் அணி உவமை அணி. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றாகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.